CAD. CAD team joins you in welcoming all on this orientation day of batch 2020. Albert Einstein says, learn from yesterday, live for today, hope for tomorrow. The important thing is not to stop questioning. Architecture is a course where one learns from others' experiences. Let's hear the reflections from our ambassadors sharing their experiences at CAD. Now we call upon our senior students from batch 2018, Ms. Alekya and Ms. Abhikya, to share their experience at CAD. A very good afternoon to all. I cannot tell you how thrilled I am to welcome our freshers into the CAD fold. I am Alekya Sridhar of third year. And this is Abhikya from third year as well. It is a proud moment for me to stand here before you and explain what awaits you once you enter through those doors. You will find yourself amidst a dynamic and talented community that will help you every step of the way and encourage you till you reach your goalpost. We are privileged to have extremely friendly, supportive, and understanding faculty who sincerely guide us and uplift our architectural journey. They will always have your back even when you graduate and will be present at your every milestone. Your classmates and your seniors will be a support and strength throughout the way. Being a standalone college dedicated to architecture alone, we have unique advantages. We have monthly lecture series where eminent personalities in the creative field allow us to explore our varied interests in this large domain. We have exhilarating international studio programs that offer us immense exposure and learning opportunities that we bring back home. We have an up-to-date library with hundreds of books written by world-renowned architects and authors that will captivate you for hours on end. The lush and beautiful green library provides the perfect nest that you would not want to get out of. Our seniors have also been part of portfolio preparation session that will open a large range of opportunities when they graduate. I cannot wait for you to explore this college in all its glory. We are living in unprecedented times where we've been locked inside our homes. But education cannot come to a standstill. The outside world is still waiting for stellar architects to take the country forward. Our faculty and students have very easily transitioned into the online learning platform. Our faculty have taken great care and effort to make sure that learning continues and even made it fun and entertaining to learn. They have been using a wide range of online learning tools to enrich and simplify our learning process. It's not all just studies and academic life here in CAD. CAD's commitment to having fun is just as profound and as dedication to the realm of academia. We have been part of various workshops such as model making, photography, and various software. You'll be exciting to know soon that they will be having clubs of various nature such as magazine, music, dance, etc. This will make a college life much more exciting than ever. CAD is known for its colorful festivities, celebrations such as Freshers Day, Sports Day, and inter-college competitions, and much more. We celebrate Pongal, Diwali, and other festivals like family. For Pongal, the whole community gathers outside our college and play various native games and indulge our taste buds with sweets and savories of all kinds. Pongal has always been the most memorable occasion. On Diwali, we burst crackers with our seniors and have a merry time. Don't even get me started with the sports day. The competitive spirit here brings about a rush of energy that is almost tangible. The college gets divided into two teams and compete with each other with our strengths to bring the cup to the household. You'll be mesmerized the amount of skills that is present amongst you. Some even surprises us. Be it beatboxing, student band, dance, singing, you name it. Our educational trips are not only academic oriented, but are also adventurous. Like our rural studio, we cannot wait for our upcoming North India and South India trip. Our CAD management has always been active and present whenever we need them and have been essential in smoothly conducting our activities. I still remember the feeling of curiosity and excitement I felt on the first day of my college, eagerly waiting to start my next phase of journey. I am contented that I got this chance to share my thoughts with you, and I hope you all have an astounding experience with us. Thank you. Thank you, Alekya and Abhikya, for diffusing your enthusiasm to us. I hope the freshers can now relax and look forward
to making some wonderful memories at CAD. Now is it time for some words of motivation. Your words mean a lot to us, for they carry a lot of wisdom and vision for our future. A visionary with rich experience in the field of academics, we request our dear Sir Professor V.R. Rajendran, Chairman CAD and former Vice Chancellor of Vinayaka Mission University, Salem, to share a few inspiring words to the new batch. Can I start? Yes, sir. Om Satyameva Jayate. Guru Brahma, Guru Vishnu, Guru Devo Maheswara, Guru Sakshat Parabrahma Tasmai Sri Gurave Namaha. Most respectable chief guest of this function today, the great eminent architect, Mr. Murali, my dear director, Professor Vinod, my faculty members, whom I treat them as my family members, all my teaching and non-teaching faculty, special invitees, parents, and my dear students. I love my students. I like my students. So I always call them with dear, dear, and dear. In fact, every opening session, we used to have fun, grand gala opening. We used to meet everybody, students and parents. But this is the first time we are meeting everybody sitting at their homes. Today is an unforgettable day in your lifetime, my dear students. Today is an unforgettable day in your lifetime. It's a happy beginning in the midst of pandemic situation. Very happy beginning. It's a very happy beginning even in the midst of pandemic situation. You know, everywhere, the first year of a program is conducted in a very grand way. We don't conduct the second year, third year, fourth year, or fifth year inaugural days. In every college, everywhere, the first year is being conducted in a very grand way, because this is a change for the students. From their school life, they are stepping into the college life. 12 years they have spent in the school, now they are going to the college. First step you are putting into the college now. You are putting your first step today to reach your goal, to reach your dream of becoming the excellent architect in future. So at this first step, we take the blessings of the God. May God bless you, my dear students. May Lord Vinayaka bless you. May Lord Jesus, the most powerful God, Lord Jesus, may bless you. The omnipotent, Allahu Akbar, La ilaha illallah, may bless you all on this happiest occasion. My dear students, I'd like to say you one thing here. We have not seen God. Nobody has seen the God. But we feel the presence of God. We feel that presence, but we are not seeing them. But we are seeing God through two people every day at home. We are seeing the God. Empayan Allah Padigino. என் பொண்ணு நல்லா படிக்கணும், நல்ல பெரிய ஆளாக வரணும்,
ஆர்கிடெக்ட் ஆகணும், நல்ல குடும்பம், கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நினைக்கிறாங்க பாருங்க. உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தாய் தந்தையர், அவர்கள் தான் உண்மையான கடவுள். நீங்கள் தினமும் பார்க்கும் கடவுள் அவர்கள். தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. அந்த தாய் தந்தையரின் முழு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டிய நாள் இன்று. ஐ ரிக்வெஸ்ட் ஆல் மை ஸ்டூடெண்ட்ஸ் நவ் டு ப்ரே யுவர் பேரண்ட்ஸ் டு கெட் தர் பிளெஸிங்ஸ் ஃபார் எ ஃபியூ செகண்ட்ஸ். உங்களுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக ஒரு ஃபியூ செகண்ட் அவர்களின் மனதை நினைத்து கொண்டு அமரமாய் நான் மாணவர்களை கேட்டுக்கொள்கிறேன். Thank you, my dear students. You will have abundant blessings of your parents. You are going to have a beautiful future. You are going to have the wonderful future of becoming the architect. I wish you all best of luck. In the inaugural day, avadinu nenaikumbode enakku naan padichappo nam Madras Medical College la andha varsham padicha 74 75 la அப்போ ஃபர்ஸ்ட் இயர் பண்ணும்போது எங்களுடைய டீன் வந்து இதே மாதிரி இனாகிரேஷன் ப்ரோக்ராம் பற்றி பேசினார், அட்ரஸ் பண்ணார் ஸ்டூடெண்ட்ஸை. நானும் வந்து நம்மளை எல்லா ஸ்டூடெண்ட்டும் அப்படி தான் ஃபங்க்ஷனில் இருப்போம், ஆனால் அப்படியே ஜாலியாக எங்கேயோ நினச்சிட்டு இருப்போம், நம்ம பாடியெல்லாம் எங்கேயா இருக்கும், மனசு எங்கேயா இருக்கும், பாடியில் வில் பி ப்ரெசன்ட் தேர், அப்படி தான் இருந்தேன். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, அது என் மனசில் அப்படியே பதிஞ்சிச்சு. அவர் ஒரு அருமையான ஒரு வாசகம் சொன்னார் என்னுடைய டீன் அந்த இனாகுரல் டே அன்னைக்கு சொன்னார். அது என் மனசுல ஆழமா பதிஞ்சிச்சு. வாழ்க்கையில வெற்றி பெறுவரும் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய வழி அது. நீங்க வாழ்க்கையில பெரிய ஆளா ஆகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதை நான் இப்பொழுது உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப சிம்பிள். அது என்னுடைய டீன் எனக்கு சொன்னது, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வாழ்க்கையில சாதனையாளர்களாக, வெற்றியாளர்களாக, நினைத்ததை முடிப்பவனாக நீங்கள் ஆகணும்னா மூணே மூணு விஷயம் சொன்னாருங்க. இந்த மூணு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுங்க, எங்க போனாலும் நீங்க வெற்றிதான் அப்படின்னார். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாலேஜ், தட் இஸ் இன்டெலிஜென்ஸ், அதாவது அறிவு. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் தொழிலை பற்றிய அறிவு. நீங்கள் என்ன தொழில் வேணாலும் தேர்ந்தெடுக்க வேண்டாம், உங்களுக்கு இஷ்டமான தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். பட் த நாலேஜ் இன் தட் ப்ரொஃபஷன் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். The intelligence in that profession is most important. And the arivu dhaan migavum mukkiyam, mudhal padi, vetrikku mudhal padi. And the arivu peruvadharku neengal nalla university la irukano, nalla college la serano. I congratulate you, my dear students. You have joined a very good university, Anna University. The Anna University is a world renowned university. Neenga world la enga ponalum அண்ணா யூனிவர்சிட்டி பிஆர்க் டிகிரி காட்டினீங்கன்னா இட் இஸ் ரெக்கக்னைஸ்ட் ஆல் ஓவர் தி வேர்ல்ட். ஸோ யூ ஆர் ஜாயின்ட் த வெரி வெரி எக்ஸலண்ட் யூனிவர்சிட்டி இன் இந்தியா, அண்ணா யூனிவர்சிட்டி. செகண்ட் பாயிண்ட், யூ ஆர் ஜாயின்ட் அ வெரி குட் டெடிக்கேட்டட் காலேஜ் ஃபார் ஆர்கிடெக்சர், டெடிக்கேட்டட் ஃபார் ஆர்கிடெக்சர், கேட், சென்னை அகாடமி ஆஃப் ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைன். த டீன், த டைரக்டர், பிரின்சிபல், த ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் ஆர் ஃபுல்லி டெடிக்கேட்டட் to give excellent knowledge in architect, in BR, in CAD. So, உங்களுக்கு சிறந்த அறிவை கொடுக்க CAD என்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
இங்க படித்த மாணவர்கள் சோடை போனதில்லை. இங்க படித்த மாணவர்கள் ஃபர்ஸ்ட் பேட்ச் அத்தனை பேரும் வேலையில் இருக்காங்க. ஐ எம் ப்ரவுட் டு சே தட் எவ்ரிபடி இஸ் வெல் பிளேஸ்ட். தி காலேஜ் இஸ் மென்ட் ஒன்லி ஃபார் ஆர்கிடெக்சர், ஒன்லி ஃபார் ஆர்கிடெக்சர் ஸ்டாண்ட் அலோன் காலேஜ். One of the few colleges in India offering like this. So my dear students, you will definitely have the excellent knowledge and intelligence from CAT for acquiring your degree. இந்த அறிவை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். இரண்டாவது சொன்ன விஷயம், அவர் சொன்னாரு அறிவு மட்டும் இருந்துட்டா போறாதுங்க. ஒரு தொழில் செய்யறோம், அந்த தொழில ரொம்ப அறிவு, நான் ரொம்ப அறிவாளியா இருந்திருக்கேன், அந்த தொழில எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு இருந்துட்டா மட்டும் நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட முடியாது. அது மட்டும் போறாது, அதையும் மீறி ஒண்ணு வேணும்ன்றார். அது என்ன அப்படின்னா திறமை, திறமை இருக்கணும், அறிவு இருக்கணும், அந்த அறிவை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு திறமை இருக்கணும். இந்த திறமை இருந்தால்தான், இந்த அறிவும் திறமையும் சேர்ந்தால்தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். சில பேர் நீங்க பார்க்கலாம் நல்லா படிச்சிருப்பாங்க, எக்ஸலண்ட் மார்க்ஸ் வாங்கி வந்திருக்கோம், ஆனா பிராக்டிக்கலா வரும்பொழுது ஷைன் ஆகுறது ரொம்ப கம்மியா இருக்கும். நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அது என்ன விஷயம்னா நாலேஜ் இருக்குது, அறிவு இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்தும் திறமை குறைவா இருக்கும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. மெடிக்கல் டாக்டர்ஸ் இருக்காங்க, இப்பெல்லாம் தெருவுக்கு தெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி எடுத்தால் ஜென்ரல் மெடிசன்னா 10 பேர் இருக்காங்க, ஃபிசிஷியன் 10 பேர் இருக்காங்க, இப்படி ஒவ்வொருத்தர் தெருவு தெருவு இருக்காங்க. ஆனால் இந்த 10 டாக்டர் ஒரே ஸ்பெஷாலிட்டியில் இருக்கும்போது 10 பேருக்கும் ஒரே மாதிரி ப்ராக்டிஸ் இருக்குதான்னு பாருங்க, இருக்காது. அதில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் நல்ல ப்ராக்டிஸ் இருக்கும். 10 பேரும் ஒரே மாதிரி தான் படிச்சிருக்காங்க, ஒரே டிகிரி தான் படிச்சிருக்காங்க கிடைச்சிருக்கு, ஒரே நாலேஜ் தான் இருக்குது, ஆனா அதுல 1 or 2 பீப்புள் ஆர் எக்ஸலிங் தி அதர்ஸ். அது ஏன், வாட் இஸ் த ரீசன் ஃபார் தட் அப்படின்னா அந்த டாக்டர் மூவ் பண்ற விதம், அந்த பேஷண்ட் கிட்ட பேசுற விதம், ரொம்ப நல்லா பேசுறப்பா, ரொம்ப நல்லா எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, அம்மா எப்படி இருக்காங்க, அப்பா எப்படி இருக்காங்க, வீட்டில் எப்படி இருக்காங்க, அந்த கம்யூனிகேட்டிவ் ஸ்கில் அது இருக்கு பாருங்க, அது வந்து அவரை உயர்த்தது. மற்ற டாக்டரை விட அவர் உயர்வில் கொண்டு போகுது. ஜோக்கா சொல்லுவாங்க, ஜஸ்ட் ஜோக் டு மை ஸ்டூடெண்ட்ஸ் அவே ஃப்ரம் த சீரியஸ்னஸ். ஒரு ஊர்ல ஒருத்தர் ஓடி போய் ஒரு டாக்டர் கார்டியாலஜிஸ்ட் ஹார்ட் பேஷண்ட்டு, இவர் ஹார்ட் பேஷண்ட், டாக்டர் வந்து ஹார்ட் டாக்டர் கார்டியாலஜிஸ்ட், இவர் போய் காதல கதவை தட்டி எழுப்பி டாக்டர் டாக்டர்ன்ட்டு ஒரு ஃப்ளவர் பொக்கே கொடுத்தாரான். ரொம்ப தேங்க்ஸ் டாக்டர், என் உயிரை காப்பாத்திட்டீங்க நீங்க அப்படின்னு. டாக்டருக்கு ஒன்றும் புரியல, கதவை திறந்து பார்த்தாரு, இவர் ஃப்ளவர் பொக்கே கொடுக்குறாரு, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் டாக்டர், என் வாழ்க்கை என் உயிரை கொடுத்துட்டீங்க நீங்க, என்னப்பா ரொம்ப சந்தோஷம், யாருப்பா உன்னை பார்த்த மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படின்னாரான். அதுக்கு இந்த ஆள் சொன்னாராம், இல்லை டாக்டர் போன வாரம் எனக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, ஒரே பெயின், உடனே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனாங்க, அன்னைக்கு பார்த்து நல்ல வேலை நீங்கள் ஊரில் இல்லை, அதனால என்ன வேற டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டாங்க, உழைச்சிட்டேன் டாக்டர். திஸ் இஸ் அ ஜோக் ஐ அம் டெல்லிங். இந்த மாதிரி நல்ல படிப்பு டிகிரி இருந்துட்டா மட்டும் போதாது, திறமை இருக்கணும், பேசும் திறமை இருக்கணும், லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கணும், மற்றவங்களை மதிக்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க, எம்பத்தின்னு சொல்றோம்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்க நிலைமையிலிருந்து நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அறிவும் திறமையும் சேர்ந்தால் நீங்கள் வெற்றியாளர்களாக கண்டிப்பாக வருவீர்கள். சரி, இந்த அறிவு திறமை ரெண்டு இருந்துட்டா போதுமா சார் அப்படின்னா, அது மட்டும் போதாது, இந்த ரெண்டு மட்டுமே போதாது, இதை விட இன்னொன்று முக்கியமாக வேணும்.
அது இருந்தால்தான் நீங்கள் சமூகத்தில் மதிக்கப்படுவீர்கள், சமூகத்தாரால் என்றென்றும் நினைக்கப்படுவீர்கள். அது என்ன அப்படின்னா மனித நேயம். நீங்க எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம், பிஆர்க்கு எம்ஆர்க்கு பிஹெச்டி பண்ணலாம், பெரிய பெரிய வேலையில போயிடலாம், நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய திறமை உள்ளவர்களாக இருக்கலாம், சந்தேகமே இல்லை. ஆனால் அது மட்டுமே போதுமாப்பா அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் அடுத்த சமூகத்திற்கு என்ன செய்றீங்க? நல்ல பையனாக இருக்கணும், நல்ல பொண்ணாக இருக்கணும், அம்மா அப்பா அண்ணனுக்கு நல்ல தம்பியாக இருக்கணும், தம்பிக்கு நல்ல அண்ணனாக இருக்கணும், சமூகத்தில் நல்ல அவனாக இருக்க வேண்டும், சமூகத்தில் ஒரு சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும், சமூகத்தில் அன்பு பாசம் நம்பிக்கை எல்லாம் நீங்கள் வைக்கணும். அப்போதான் அந்த சமூகம் திருப்பி உங்கள் மேலே அன்பு நம்பிக்கை பாசம் கொடுக்கும். யார் ஒருவன் தன்னுடைய பெற்றோரை மதிக்கிறானோ, அம்மா அப்பாவன் சாமி கடவுள்னு நினைக்கிறானோ, அவன்தான் மற்றவர்களால் மதிக்கப்படுவான். என்னுடைய மாணவர்களுக்கு நான் முதலில் சொல்லிக்கொள்ள விரும்புவது, கண்ணுக்கு தெரிந்த கடவுள் உங்கள் அம்மா அப்பா தான். அவங்களை தினமும் கும்பிடுங்க. நீங்கள் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் தானாக தேடி வரும், மற்ற எல்லா வெற்றியும் உங்களுக்கு வரும். அம்மா அப்பாவை கும்பிடணும், அந்த மனித நேயம் இருக்கணும். ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். மகாத்மா காந்தி நம்மெல்லாம் படிச்சிருக்கோம், மகாத்மா காந்தி லாயரு. ஆனால் அவர் வந்து ப்ளஸ் டூவில் அப்போ அந்த ஸ்கூலில் எவ்வளோ தெரியுமா மார்க் வாங்கினார்? 36.5% தான் ஆவரேஜ் மார்க் வாங்கியிருக்கார் மகாத்மா காந்தி, வெறும் 36.5. அவருடைய மேத்தமெட்டிக்ஸ் ஹிஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா. அதே மாதிரி கோர்ட்டில் அவர் ஒன்றும் பெரிய வாதாடும் திறமை உள்ள வக்கீலும் கிடையாது. ஒரு வாட்டி அவர் வந்து வைஸ்ராய்க்கு லெட்டர் எழுதினார் மகாத்மா காந்தி. அந்த லெட்டர் இங்கிலீஷில் எழுதினதுக்கு தஞ்சாவூரில் சில்வர் டங் ஸ்ரீனிவாச சாஸ்திரின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப அருமையாக இங்கிலீஷில் ரொம்ப பேசுவார், இங்கிலீஷில் ரொம்ப புலமை மிக்கவர். தஞ்சாவூரில் நம்ம தஞ்சாவூரில் ஸ்ரீனிவாச சாஸ்திரின்னு இருந்தார் அப்போ. அவர் வந்து இந்த மகாத்மா காந்தி எழுதின லெட்டரை பார்த்துருக்கார். பார்த்துட்டு அந்த லெட்டரில் கிராமட்டிக்கல் எரர் இருக்குன்னு சொல்லி அந்த கிராமட்டிக்கல் எரர் மாற்றி கொடுத்தார். காந்தி எழுதின லெட்டரில் கிராமட்டிக்கல் எரர் இருக்குன்னு சொன்னவர் நம்ம தஞ்சாவூர் ஸ்ரீனிவாச சாஸ்திரி. அந்த அளவு அறிவு படைத்தவர் இந்த ஸ்ரீனிவாச சாஸ்திரி, இங்கிலீஷில் புலமை மிகுந்தவர். இப்போ நீங்கள் சொல்லுங்க, ஆங்கிலத்தில் மிகவும் புலமை வாய்ந்த ஸ்ரீனிவாச சாஸ்திரியை நம்ம நினைக்கிறோமா அல்லது மகாத்மா காந்தியை நினைக்கிறோமா? மகாத்மா காந்தியை உலகம் பூரா நினைக்கிறதுக்கு காரணம் மற்றவங்களை தன்னை போல நினைச்சார், மற்றவங்களுக்கு வர்ற கஷ்டத்தை எனக்கு வர்ற கஷ்டமாக நினைச்சார். எனக்கு ஒரு காலில் செருப்பு இல்லைன்னு பரவாயில்ல, இன்னொரு காலில் செருப்பு கொடுத்து அவனுக்கு கொடுறேன் அவன் போட்டுன்னு போட்டோன்னார். அந்த மனித நேயம், மனிதனை மனிதனாக்கும் மனித நேயம், அந்த மனித நேயம் இருந்தால்தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும், நீங்கள் உயர் நிலைக்கு அடைய முடியும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கேட் we give all these three, knowledge, அறிவு, திறமை, மனித நேயம் அனைத்தையும் கொடுக்கும் இடம்தான் கேட், சென்னை அகாடமி ஆஃப் ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைன். பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்களெல்லாம் நான் பார்க்க முடியல, ஒவ்வொரு வருஷமும் நான் பார்ப்பேன். நான் என்னுடைய துணைவார் வந்து எல்லா பேரண்ட்டும் பார்த்து பேசுவோம், உங்களுடைய பூரிப்பை நாங்கள் பார்ப்போம். நீங்கள் இந்த முறை என்னால் பார்க்க முடியல, ஆனால் கூடிய விரைவில் இந்த பேண்டமிக் முடிஞ்ச உடனே நம்ம டைரக்டர் சொன்ன மாதிரி இன்னொரு ஃபங்க்ஷன் வைப்போம், அங்கே நம்ம எல்லாம் பார்ப்போம். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கொள்ள உள்ளது ஒன்றுதான், அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி 38 டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் இருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பையன் வந்து சேர்ந்துருக்கான் இந்த பேண்டமிக்லேயும் கேட்ல. ஒரு பெரிய ஆச்சரியம் எங்களுக்கு, ரொம்ப பெரிய ஆச்சரியம். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்திருக்காங்கன்னா இந்த பெற்றோர்கள் எங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். கேட்ல போனா என் பையனை அவர் பையன் மாதிரி பார்த்துக்குவாரு அப்படின்னு நினைச்சிருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பெற்றோர்களே. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க,
உங்க பையனோ பொண்ணோ இங்க கேட்ல சேர்த்த பிறகு அவங்க என்னுடைய பையன் என்னுடைய பொண்ணா நான் பாவிப்பேன். அவங்க எங்க வீட்டு குழந்தைங்க, இன்று முதல் அவர்கள் கேட் ஃபேமிலி மெம்பர்ஸ். அவர்கள் நல்ல அறிவாளிகளாக வளர்ந்து பிஆர் பட்ட படிப்பு நல்லா படிச்சு டிகிரி வாங்கி திறமை மிகுந்தவர்களாக மாறி மனித நேயம் மிக்கவர்களாக அமைந்து உங்களுக்கு நல்ல பையனை நல்ல பொண்ணா நான் உங்களுக்கு திருப்பி தருவேன் என்று மேனேஜ்மெண்ட் சார்பாக நான் உங்களுக்கு அறுதியிட்டு கூறுகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா வளரணும் வாழ்க்கையில என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய அருமை நண்பர் திரு முரளி அவர்களுக்கு என்னுடைய பூரண வணக்கத்தை. இந்த நேரத்திலேயே அவர் வந்திருக்காரு. நம்ம காலேஜ் மேல அவர் வச்சிருக்கிற ஒரு அன்பு பாசம் என்ன அவருக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு விஷ் யூ ஆல் பெஸ்ட் ஆஃப் லக் மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ். தேங்க் யூ வெரி மச். ஜெய் ஹிந்த். Thank you, sir, for your very thought-provoking address. And I'm sure the students and their families will have an idea right now that we are not just functioning as a college, but as a family also.